Hi friends, welcome to Sujis recipes. இன்னைக்கு நம்ம சேனல்ல மைசூர் போண்டா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப குறைவான இன்கிரிடியன்ட்ஸ் தான் வேணும். இப்போ வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ஒரு பவுல்ல 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்திருக்கேன். தயிர் ஃப்ரெஷ்ஷா இல்லாம லைட்டா கொஞ்சம் புளிப்பா இருந்தா நல்லா இருக்கும். இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். கொஞ்சமா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து பொடியா சாப் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா ஃப்ரெஷ்ஷான தேங்காய். நல்லா பல்லு பல்லா குட்டி குட்டி பல்லு பல்லா நறுக்கி போட்டுக்கோங்க. தேங்காய் நம்ம சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை. நீங்க விருப்பப்பட்டா பச்சை மிளகா, கொத்தமல்லி அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுல மைதா மாவு 3 கப் சேர்த்திருக்கேன். 1 கப் தயிருக்கு 3 கப் மைதா மாவு. நீங்க எந்த கப்லனாலும் மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் தயிரோட மிக்ஸ் பண்ணிட்டு, அப்புறமா தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு ஏத்த மாரி சேர்த்துக்கலாம். நான் அப்புறமா ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருந்தேன். நீங்க ஃபுல்லா ஊத்திராதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்த்துக்கணும். இப்ப பாருங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திருக்கேன். நம்ம இட்லிக்கெல்லாம் போடுவோம்ல அந்த சோடா உப்பு. இந்த மாதிரி நல்லா அடிச்சு மாவு பிசைஞ்சுக்கணும். நல்லா ஃப்ளஃபியா வரணும். இதோடவே சூடா காய்ச்சி வச்சிருக்க எண்ணெய் பாருங்க சின்ன குழிக்கரண்டில 2 கரண்டி ஊத்தியிருக்கேன். இப்போ திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பாருங்க இந்த அளவுக்கு திக்கா இருக்கணும். இது ஊறுச்சுன்னா உங்களுக்கு இன்னமும் தண்ணி ஆயிடும். ஸோ திக்கா இருக்க மாரி பார்த்துக்கோங்க. இப்போ இத 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சப்போஸ் உங்க தயிர் புளிப்பா இல்லாம இருந்துச்சுன்னா 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க மாவு இன்னுமே கொஞ்சம் புளிச்சதுனால ஒரு மாரி ஃப்ளஃபியா இருக்கு. இப்போ அப்படியே சின்ன சின்ன உருண்டையா எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சிருக்கேன். எண்ணெய் ரொம்ப சூடா இருக்கக்கூடாது. மிதமான சூடுல தான் இருக்கணும். அப்பதான் போண்டாக்கு உள்ள இருக்கிற மாவெல்லாம் நல்லா வேகும். பாருங்க எல்லா போண்டாவும் எவ்வளோ அழகா பால் மாதிரி குண்டு குண்டா மேல மிதக்குது. இப்போ இத ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு ஈவனான கலர் கிடைக்கும். கண்டிப்பா கேஸ்ல தீய மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமா இருக்கக்கூடாது. இந்த ரெசிபிக்கு மாவு கண்டிப்பா ஊறணும். நீங்க அப்படியே இன்ஸ்டன்ட்டா பண்ணாதீங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. எடுத்துறலாம். மாவு உங்களுக்கு நல்லா ஊறணும். அப்பதான் இந்த மாரி போண்டா ஃப்ளஃபியா கிடைக்கும். பாருங்க டெக்ஸ்சரே எவ்வளோ சூப்பரா இருக்கு. மேல கிரிஸ்பியா இருக்கும். உள்ள நல்ல சாஃப்ட்டா இருக்கும். இந்த போண்டா உங்களுக்கு வெறுமனே சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். இதோட கார சட்னி வச்சும் நீங்க சாப்பிடலாம். தேங்காய் சட்னியோடவும் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நான் தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க் யூ.